சண்டேனாவே சிக்கன் தான் ஸ்பெஷல். ஸோ சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டு அப்படியே லாஸ்ட் டைம் மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனையும் ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு நானும் குண்டு சேர்ந்து குக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து பிரியாணி டிபார்ட்மெண்ட் அண்ட் குண்டுக்கு வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணுற டிபார்ட்மெண்ட் கொடுத்தாச்சு. ஸோ 2 பேரும் சேர்ந்து ஷேரிங் இஸ் கேரிங் அந்த பாலிசி அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே சேர்ந்து எல்லாத்தையும் குக் பண்ணிட்டு இருந்தோம். பிரியாணி செஞ்சுட்டு இருந்த கேப்லேயே அப்படியே சிக்கன்லாம் நல்லா ஃப்ரை ஆனது அப்படியே சுட சுட எடுத்து சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு சைடு பிரியாணி ஒரு சைடு சிக்கன் எல்லாத்தையும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் 2 பேரும் சேர்ந்து. பிரியாணி வந்து ஸ்டெப் பிரியாணி மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு சிக்கன் வந்து கிரேவி மாதிரி நல்லா செஞ்சுட்டு அப்புறமா ஆல்ரெடி பாஸ்மதி ரைஸும் வந்து பாயில் பண்ணி ரெடி வச்சுட்டேன். ஸோ அந்த கிரேவி எல்லாம் ரெடி ஆனோடனே அந்த இதுவும் லேயர் போட்டு நல்லா தம்க்கு வச்சாச்சு. தம்க்கு வச்சுட்டு அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பிரியாணி எல்லாம் நல்லா ரெடி ஆனோடனே எடுத்து தட்டில் வச்சுட்டு சைடில் அந்த சிக்கன் ஃப்ரையும் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே குக் வித் கோமாளி பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் சாப்பாடை.